வெல்கம் டு ஜேஎம் டிஎன்பிஎஸ்சி. இந்த வீடியோவில் வந்து நம்ம பிரபஞ்சம் மற்றும் சூரிய குடும்பத்தை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம பிரபஞ்சம் வந்து 15 பில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி ஃபார்ம் ஆயிருக்கு. இதை எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா பிக் பேங் தியரி மூலியமா சொல்கிறாங்க. பிக் பேங் தியரின்னா என்னென்னா, நம்ம யூனிவர்ஸ் வந்து இனிஷியலாக ஒரு பெரிய மாஸாக இருந்திருக்கு. அப்போது ஒரு பெரிய வெடிப்பு ஏற்பட்டிருக்கு. அந்த வெடிப்புனால எல்லாம் சின்ன சின்ன துகள்களாக வந்து மாறி இருக்கு. காலப்போக்கில் வந்து அந்த துகள்கள் எல்லாம் வந்து ஈர்ப்பு சக்தியினால நட்சத்திரங்களாகவும் பிளானட்ஸாகவும் அதாவது கோள்களாகவும் மாறி இருக்கு. இதை வந்து கென்ட்ஸ் கேஷியஸ் ஹைபாத்திசிஸ் தியரி அப்படின்னு இமானுவேல் கென்ட் அப்படிங்கிறவர் 1755 வந்து ப்ரப்போஸ் பண்ணியிருக்காரு இந்த தியரியை. நம்ம பிரபஞ்சத்தில் 4% தான் வந்து பிளானட்ஸும் ஸ்டாரும் மற்ற பொருட்களும் இருக்குது. ஆனால் 96% வந்து டார்க் மேட்டரும் டார்க் எனர்ஜியும் மட்டுமே இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சின்ன சின்ன துகள்கள் வந்து சேர்ந்து நட்சத்திரங்களாகவும் கோள்களாகவும் மாறி இருக்கு அப்படின்னு சொன்னேன். இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் வந்து குரூப் ஆனதுக்கப்புறம் அது கேலக்சிஸ்ன்னு சொல்கிறோம். அதாவது நட்சத்திர கூட்டங்கள்னு சொல்கிறோம். இந்த யூனிவர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நட்சத்திர கூட்டங்கள் வந்து இருக்குது. பில்லியன்ஸ் ஆஃப் நட்சத்திர கூட்டங்கள் இருக்குது. இப்படி கலெக்ஷன் ஆஃப் கேலக்சிஸ் வந்து லனாக்கியானும், கலெக்ஷன் ஆஃப் லனாக்கியா வந்து விர்கோ, கலெக்ஷன் ஆஃப் விர்கோ வந்து பீஷியஸ் செட்டியஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து பெருவெடுப்புக்கு அப்புறம் வந்தது. சின்ன சின்ன துகள்களாக இருந்தது. ஈர்ப்பு சக்தியின் மூலமா ஒன்னோட ஒன்று சேர்ந்து நட்சத்திரங்களாக மாறுச்சு. நட்சத்திரங்கள் வந்து நட்சத்திர கூட்டங்கள் அதாவது கேலக்சியாக மாறி இருக்கு. ஓகேங்களா? இப்போ இந்த யூனிவர்ஸ் வந்து எக்ஸ்பேண்ட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதாவது நம்ம எப்படி வந்து பலூனை ஊதுனா பலூன் பெருசாகுதோ அதே மாதிரி நம்ம யூனிவர்ஸும் வந்து பெருசாயிட்டே போயிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு தியரி ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க. யார் அப்படின்னா லெமைட்டர் பிக் பேங் தியரி 1927. இதே ப்ரூவ் பண்ணுறது விதமாக எட்வின் ஹபிள் அப்படிங்கிறவர் வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் வந்து ப்ரப்போஸ் பண்ணியிருக்காரு. அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டோட பேர் வந்து தி ரெட் ஷிஃப்ட் தியரி 1929. நம்ம யூனிவர்ஸில் வந்து கேலக்சிஸ் பில்லியன்ஸ் ஆஃப் கேலக்சிஸ் இருக்கும். அந்த கேலக்சிஸில் நிறைய ஸ்டார்ஸ், பிளானட்ஸ், காமெட்ஸ், ஆஸ்ட்ராய்ட்ஸ், சேட்டிலைட்ஸ், மீட்ராய்ட்ஸ் இது எல்லாமே சேர்ந்தது தான் வந்து யூனிவர்ஸ். இந்த யூனிவர்ஸை பற்றி படிக்கிற ஸ்டடி வந்து காஸ்மாலஜி. இந்த ஸ்டார்ஸ், பிளானட்ஸ், காமெட்ஸ், ஆஸ்ட்ராய்ட்ஸ் இது எல்லாத்தையுமே வந்து நம்ம செலஸ்டியல் பாடிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த செலஸ்டியல் பாடிஸுக்கு நடுவில் இருக்கிற டிஸ்டன்ஸை வந்து நம்ம யூஸ்வலாக மீட்டர்ஸ்லேயோ கிலோமீட்டர்ஸ்லேயோ நம்மளால் மெஷர் பண்ண முடியாது. அதுக்குன்னு தனியாக இருக்கிற ஒரு யூனிட் வந்து லைட் இயர். அதாவது ஒரு லைட் இயர் வந்து 9.4607 × 10⁻15 மீட்டர்ஸ். இப்போ வந்து நம்ம கேலக்சியை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது கேலக்சிங்கிறது வந்து விண்மீன் கூட்டம். டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கேலக்சிஸ் இருக்குது. அதாவது ஸ்பைரல், எலிப்டிக்கல், இர்ரெகுலர் கேலக்சிஸ் வந்து இருக்குது. இது வந்து ஒரு டிஸ்க் ஷேப்பில் இருக்கும், ரொட்டேட் ஆகிட்டு இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஷேப்பில் இருக்கும் ஸ்பைரல் கேலக்சி. நம்ம இருக்கிறது வந்து மில்கிவே கேலக்சி அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும். அது வந்து ஒரு ஸ்பைரல் கேலக்சி. மில்கிவே கேலக்சியை வந்து நம்ம ஆகாஷ் கங்கான்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் ஒன் வந்து எலிப்டிக்கல் கேலக்சி. நம்ம பழைய ஸ்டார்ஸ் இருக்கிறது வந்து எலிப்டிக்கல் கேலக்சின்னு சொல்லுவோம். அதில் எக்ஸாம்பிள் வந்து சிக்னஸ் ஏ. இர்ரெகுலர் கேலக்சியில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பர்டிகுலர் ஷேப்பும் இருக்காது. அதில் வந்து க்ளவுட்ஸ் மட்டும்தான் இருக்கும். நம்ம எர்த்துக்கு பக்கத்தில் இருக்கிற கேலக்சி வந்து ஆண்ட்ரோமேடா கேலக்சி, அதாவது M31. இந்த கேலக்சி தான் வந்து பிரைட்டஸ்ட் கேலக்சின்ஸ். நெக்ஸ்ட் வந்து விண்மீன் அல்லது ஸ்டார். இந்த விண்மீனோட ப்ராப்பர்ட்டி என்னென்னா அதுக்கு வந்து அதோட ஓன் லைட் வந்து இருக்கும். நமக்கு ஏற்கனவே தெரியும் சன் வந்து ஒரு ஸ்டார் அப்படின்னு. இந்த ஸ்டார் வந்து அதோட வெளிச்சம், ஹீட் எல்லாமே எமிட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நியூட்ரான் ஸ்டாராக மாறிடுது. அதுக்கப்புறம் பிளாக் ஹோலாக மாறிடுது. டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஸ்டார்ஸ் வந்து இருக்குது. அதாவது ஸ்டார் வந்து நியூ ஸ்டாராக இருக்கும்போது அதை ரெட் ஜெயிண்ட்டுன்னு சொல்கிறோம். மெச்சூர்டு ஸ்டாராக இருக்கும்போது எல்லோ டுவார்ஃப்னு சொல்கிறோம். ஓல்டு ஸ்டாராக இருக்கும்போது அதாவது பிளாக் ஹோலாக மாறதுக்கு முன்னாடி இருக்கிற ஸ்டார் வந்து ஒயிட் டுவார்ஃப்னு சொல்கிறோம். நம்ம சூரியன் வந்து இப்போ எல்லோ டுவார்ஃப், அதாவது மெச்சூர்டு ஸ்டார். ப்ராக்சிமா செஞ்சுரி அப்படிங்கிற ஸ்டார் தான் சூரியனுக்கு பக்கத்தில் இருக்கிற ஸ்டார்.
பிரைட்டஸ்ட் ஸ்டார் வந்து சிரியஸ், அதாவது அதை வந்து டாக் ஸ்டார்னு கூப்பிடுவாங்க. அடுத்தது வந்து நம்ம சூரிய குடும்பத்தை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம சூரிய குடும்பம் வந்து மில்கிவே கேலக்சியில் ஒரு பார்ட். நம்ம மில்கிவே கேலக்சியோட சென்டர்ல இருந்து சோலார் சிஸ்டம் வந்து 25,000 லைட் இயர்ஸ் வந்து டிஸ்டன்ஸில் இருக்குது. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், 2 செலஸ்டியல் பாடிஸை வந்து மெஷர் பண்ணுறதுக்கு நம்ம லைட் இயர் வந்து யூஸ் பண்ணுவோம். நம்ம சோலார் சிஸ்டம் வந்து 4.5 பில்லியன் வருடங்களுக்கு முன்னாடி வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. நம்ம சோலார் சிஸ்டமில் என்னென்னலாம் இருக்குன்னா சூரியன், கோள்கள், ஆஸ்ட்ராய்ட்ஸ் அதாவது பெரிய பெரிய பாறைகள், காமெட்ஸ், மீட்டியார்ஸ் அண்ட் சேட்டிலைட்ஸ். நம்ம சோலார் சிஸ்டம் பற்றி நிறைய தியரிஸ் அல்லது மாடல்ஸ் வந்து ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ஜியோசென்ட்ரிக், ஹீலியோசென்ட்ரிக் வந்து 2 மாடல் இருக்குது. ஜியோசென்ட்ரிக் அப்படின்னா அந்த காலத்தில் வந்து என்ன நம்பிட்டு இருந்தாங்கன்னா, நம்ம பூமி வந்து நடுவுலையும் சூரியன் உட்பட எல்லா கோள்களுமே வந்து நம்ம பூமியை சுற்றிட்டு இருந்தது அப்படின்னு வந்து நம்பிட்டு இருந்தாங்க. அதை வந்து ப்ரப்போஸ் பண்ணது கிளாடியஸ் டாலமி அப்படிங்கிறவர் தான் வந்து ப்ரப்போஸ் பண்ணியிருக்காரு. 1543 நிக்கோலஸ் கோப்பர்னிக்கஸ் வந்து ஒரு தியரி ப்ரப்போஸ் பண்ணியிருக்காரு. அதாவது ஜியோசென்ட்ரிக் கிடையாது, ஹீலியோசென்ட்ரிக். ஹீலியோ அப்படின்னா சன், சன் வந்து சென்டரில் இருக்கும், மற்ற பிளானட்ஸ் எல்லாமே வந்து சன்னை ரிவால்வ் பண்ணிட்டு இருக்கும், சன்னை வந்து சுற்றி வந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து அவரோட தியரி. நமக்கு ஏற்கனவே தெரியும், டெலஸ்கோப் வந்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், பிளானட்ஸு ஸ்டார்ஸ் எல்லாம் பார்க்க இன்ஸ்ட்ருமெண்ட், பார்க்க உதவுற இன்ஸ்ட்ருமெண்ட். அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து 1608 கெலீலியோ வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வழியாக சாட்டனோட ரிங்ஸையும் ஜூபிட்டரோட சேட்டிலைட்ஸையும் வந்து அவர் ஈஸியாக பார்க்க முடிஞ்சுது. இதுதான் வந்து நம்ம சூரிய குடும்பம். சென்டரில் வந்து சன், மெர்க்குரி, வீனஸ், எர்த், மார்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ராய்ட் பெல்ட், அதாவது பெரிய பெரிய பாறைகளும் இருக்கிற ஒரு பெல்ட். அதுக்கப்புறம் பெரிய பெரிய பிளானட்ஸ், அதாவது ஜூபிட்டர், சாட்டன், யுரேனஸ், நெப்டியூன். நம்ம சூரிய குடும்பத்தில் 8 பிளானட்ஸ் வந்து இருக்குது. சன் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி சன் வந்து ஒரு எல்லோ டுவார்ஃப் ஸ்டார். இந்த சன் தான் சோலார் சிஸ்டமோட சென்ட்ரல் பார்ட்டில் இருக்குது. இந்த சோலார் சிஸ்டமோட டோட்டல் மாஸில் 99.8% ஆஃப் மாஸ் வந்து சன்னோட தான் வந்து இருக்குது. இந்த சன்னில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெளிச்சம் வரும், நல்ல ஹீட் வரும். இந்த எனர்ஜியெல்லாம் எப்படி கிடைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நியூக்ளியர் ஃபியூஷன் ரியாக்ஷன் மூலியமாக 2 ஹைட்ரஜன் ஆட்டமும் வந்து ஹை ப்ரெஷரில் கம்பைன் பண்ணும்போது நம்மளுக்கு ஹீலியம் ஆட்டமும் எனாமஸ் எனர்ஜி வந்து கிடைக்குது. ஸோ அதனால தான் வந்து நம்ம சன் வந்து ரொம்ப ஹீட்டாகவும் நல்லா பிரைட்டாகவும் இருக்குது. நம்ம சன்னோட சென்டர் போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 6000 டிகிரி செல்சியஸில் வந்து இருக்குது. மெயின் காம்பனன்ட்ஸ் ஆஃப் சன், அதாவது சன்னில் என்னென்ன கேஷஸ் எல்லாம் மேஜராக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஹைட்ரஜன் வந்து 70.6%, ஹீலியம் வந்து 27.4%, மற்ற கேஸஸ் வந்து 2% இருக்குது. இந்த பிளானட்ஸ் எல்லாம் வந்து ஒரு செலஸ்டியல் பாடி. இது ஸ்டார் மாதிரி எந்த ஹீட்டோ லைட்டோ வந்து எமிட் பண்ணாது. ஒரு பாடி வந்து பிளானட்டுக்கு நிறைய கண்டிஷன்ஸ் வந்து ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன கண்டிஷன்னா, ஃபர்ஸ்ட் கண்டிஷன் வந்து அது மெயினாக சூரியனை சுற்றி வரணும், அது வந்து ஒரு ஸ்பெரிக்கல் ஷேப்பில் இருக்கணும் அல்லது ரிஜிட் ஷேப்பில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து மற்ற பிளானட்ஸுக்கு சேட்டிலைட்டாக இருக்கக்கூடாது, நேச்சுரல் சேட்டிலைட்டாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றும் அதுக்கு தனியாக வந்து ஆர்பிட் இருக்கணும், மற்ற பிளானட்ஸ் கூட வந்து ஆர்பிட்டை வந்து ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சூரிய குடும்பத்தில் பிளானட்ஸை வந்து 2 விதமாக பிரிச்சிருக்கோம். அதாவது சாலிட் இன்னர் அல்லது டெரெஸ்ட்ரியல் பிளானட்டாகவும், கேஷியஸ் அவுட்டர் மற்றும் ஜோவியன் பிளானட்டாகவும் வந்து 2 விதமாக பிரிச்சிருக்கோம். இன்னர் பிளானட்ஸ் அல்லது டெரெஸ்ட்ரியல் அப்படின்னா பூமி மாதிரி ரிஜிட்டான பிளானட்ஸ் வந்து டெரெஸ்ட்ரியல் பிளானட்ஸ்னு சொல்கிறோம். 4 பிளானட்ஸ் வந்து டெரெஸ்ட்ரியல் பிளானட்ஸ் அல்லது இன்னர் பிளானட்ஸ்: மெர்க்குரி, வீனஸ், எர்த், மார்ஸ். கேஷியஸ் பிளானட்ஸ் வந்து 4 பிளானட்ஸ்: ஜூபிட்டர், சாட்டன், யுரேனஸ், நெப்டியூன். இந்த டெரெஸ்ட்ரியல் பிளானட்ஸ் எல்லாம் சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா சிறுசாக இருக்கும். இந்த கேஷியஸ் பிளானட்ஸ் எல்லாம் சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசாக இருக்கும். எல்லா பிளானட்டுமே வந்து ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் வந்து சுற்றும். அதாவது வெஸ்ட்லேருந்து ஈஸ்ட்டில் சுற்றும். ஆனால் 2 பிளானட் மட்டும் ஈஸ்ட்லேருந்து வெஸ்ட்டில் சுற்றும். அதாவது வீனஸும் யுரேனஸும் ஈஸ்ட் டு வெஸ்ட், அதாவது கிளாக் வைஸ் டைரக்ஷனில் வந்து. இந்த நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஆஸ்ட்ராய்ட் பெல்ட் வந்து ஜூபிட்டர் மற்றும் மார்ஸுக்கு நடுவில் ஆஸ்ட்ராய்ட் பெல்ட் இருக்குது. இந்த ஆஸ்ட்ராய்ட் பெல்ட்டில் பெரிய பெரிய பாறைகள் எல்லாமே வந்து சூரியனை சுற்றிட்டு வருது.
சில சமயங்கள்ல அந்த ஆஸ்ட்ராய்ட் பெல்ட்ல இருக்கிற பாறைகள் வந்து அந்த ஆஸ்ட்ராய்ட் ஆர்பிட்ல இருந்து மாறி வந்து கோள்கள்லையும் அதாவது பிளானட்ஸ்லையும் வந்து கொலைட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற பிளானட் வந்து மெர்க்குரி. மெர்க்குரி வந்து சோலார் சிஸ்டத்துலேயே சின்ன பிளானட். அந்த பிளானட்டை வந்து நேம் மெர்க்குரின்னு வந்து மெர்க்குரினா என்னன்னா தி மெசஞ்சர் டு காட். இந்த பிளானட்ல எந்த அட்மாஸ்பியரும் இல்லை, தண்ணியும் இல்லை, ஏரும் இல்லை. இந்த இந்த கோளுக்கு வந்து சேட்டிலைட்டும் இல்லை. இந்த கோளை நம்ம கண்களால் பார்க்க முடியும். நைட் டைம் அல்லது ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தெரியும். இதோட டென்சிட்டி வந்து 5.43 கிராம்ஸ் பர் சென்டிமீட்டர் கியூப். நெக்ஸ்ட் பிளானட் வந்து வீனஸ். இந்த பிளானட் வந்து என்னன்னு சொல்றாங்கன்னா எர்த்தோட ட்வின். சில கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் வரும். எர்த்தோட ட்வின் வந்து மார்ஸா வீனஸா அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து வீனஸ் தான் வந்து எர்த்தோட ட்வின் பிளானட். இதோட டென்சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 5.24 கிராம்ஸ் பர் சென்டிமீட்டர் கியூப். இந்த பிளானட் தான் வந்து ரொம்ப ஹாட்டான பிளானட். ஈவன் தோ மெர்க்குரி தான் வந்து சூரியனுக்கு பக்கத்தில் இருக்கு ஃபர்ஸ்ட் பிளானட். ஆனால் வீனஸ் தான் வந்து ஹாட்டான பிளானட்னு சொல்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா வீனஸில் வந்து கார்பன் டை ஆக்சைடு நிறையா இருக்குது. கார்பன் டை ஆக்சைடோட ப்ராப்பர்ட்டி என்னென்னா ஹீட்டை வந்து தக்க வச்சுக்கிறது தான் கார்பன் டை ஆக்சைடோட ப்ராப்பர்ட்டி. இப்போவுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஏர்த்தில் வந்து நிறைய கார்பன் டை ஆக்சைடு இருக்கிறதுனால தான் குளோபல் வார்மிங் வந்து வருது அப்படின்னு சொல்கிறாங்க. கார்பன் டை ஆக்சைடு இந்த சூரியன்லேருந்து வர்ற ஹீட்டை வந்து அப்படியே தக்க வச்சுக்கும். இந்த பிளானட் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஈஸ்ட் டு வெஸ்ட் வந்து ரொட்டேட் ஆகும். இன்னொரு பிளானட்னா யுரேனஸ். யுரேனஸும் வீனஸும் மட்டும்தான் ஈஸ்ட்லேருந்து வெஸ்ட் ரொட்டேட் ஆகும். இது சூரியனை சுற்றி வர்றதுக்கு 243 நாட்கள் எடுத்துக்குது. ஆனால் ஒரே ஒரு ரொட்டேஷன் தான் பண்ணுது. இந்த பிளானட் தான் வந்து ஒரு ரொட்டேஷனுக்கு 243 நாட்கள் வந்து எடுத்துக்குது. ஆனால் நம்ம எர்த் வந்து 24 மணி நேரத்தில் ஒரு ரொட்டேஷன் முடிச்சிருது. இதோட ரொட்டேஷன் டைமும் ரெவல்யூஷன் டைமும் ஆல்மோஸ்ட் ஒன்று, அதாவது 243 டேஸ். இந்த பிளானட்டுக்கு வந்து எந்த சேட்டிலைட்டும் கிடையாது. இதுக்கு வந்து அட்மாஸ்பியர் இருக்குது, ஆனால் ஃபுல் ஆஃப் கார்பன் டை ஆக்சைடு. இதுக்கு வீனஸ்னு பேர் வந்தது வந்து ரோமன் காடஸ் லவ் அண்ட் பியூட்டி. நம்ம இந்த பிளானட்டை வந்து நம்ம ஈவினிங் ஸ்டார் அல்லது மார்னிங் ஸ்டார் அப்படின்னு சொல்லுவோம். காலையிலையோ அல்லது சாயந்தரமோ பார்த்தோன்னா வானத்தில் நல்ல பிரைட்டாக இருக்கிற ஸ்டார் வந்து வீனஸ். அடுத்தது வந்து நம்ம வாழ்கிற பூமி. நம்ம வாழ்கிற பூமியோட டென்சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 5.59 கிராம் பர் சென்டிமீட்டர் கியூப். இதை வந்து ப்ளூ பிளானட் அல்லது வாட்டர் பிளானட்னு சொல்கிறாங்க. ஏன்னா முக்கால்வாசி எர்த் வந்து தண்ணீரால் சூழப்பட்டிருக்கு. அதனால இது வந்து வாட்டர் பிளானட்னு சொல்லுவாங்க. இந்த பிளானட்டில் மட்டும்தான் வந்து லைஃப் பாசிபிள். நம்ம கேட்கணும் தெரியும், எர்த் வந்து ஒரு ரொட்டேஷனுக்கு 24 மணி நேரம் எடுத்துக்குது. ஒரு ரெவல்யூஷன் அதாவது சூரியனை சுற்றி வர்றதுக்கு வந்து 365 நாட்கள் வந்து எடுத்துக்குது. நம்ம எர்த் வந்து 30 கிலோமீட்டர் பர் செகண்ட் வந்து ஸ்பீடில் சன்னை வந்து சுற்றிட்டுருக்கு. எர்த்துக்கு ஒரே ஒரு சேட்டிலைட், அதாவது மூன் வந்து எர்த்தோட நேச்சுரல் சேட்டிலைட். இது எர்த்தை வந்து சுற்றிட்டு வரும். அதாவது வீனஸ் மாதிரி மூணும் ஒரு ரொட்டேஷன் பண்ணுறதுக்கு 27.3 டேஸ் வந்து எடுத்துக்குது. அதாவது பூமியை சுற்றி வர்றதுக்கும் அது ஒரு ரொட்டேஷன் பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். 27.3 டேஸ் எடுத்துக்குது. நம்ம எர்த்துக்கும் மூணுக்கும் டிஸ்டன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 3,84,400 கிலோமீட்டர்ஸ். மூணில் வந்து அட்மாஸ்பியர் கிடையாது, தண்ணி இருக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. அதாவது மாய்ஸ்சர் மூலிமா தண்ணி இருக்குது அப்படிங்கிறத வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. இப்போ மூணில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய குழியெல்லாம் இருக்குது. எதனாலன்னா இந்த ஆஸ்ட்ராய்ட் பெல்ட்லேருந்து வெளியே வந்த அந்த கற்கள் எல்லாம் மோதி மற்றும் வால்கானிக் எரப்ஷன்ஸ்னால பெரிய பெரிய குழிகள் எல்லாம் இருக்குது. இந்த டயக்ராமில் ஃபுல் மூன் டே எப்போ வருதுன்னா, இப்போது சன்னுக்கும் மூணுக்கும் நடுவில் எர்த் இருந்தது அப்படின்னா இந்த சன்னோட ரேஸை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணி நம்மளுக்கு வந்து ஃபுல் மூன் தெரியும். அதே வந்து இப்போ சன்னுக்கும் எர்த்துக்கும் நடுவில் மூன் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளால் மூனை வந்து பார்க்க முடியாது. மூன் வந்து சன்னோட லைட்டை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணால் தான் நம்மளால் வந்து மூனை பார்க்க முடியும். ஸோ இந்த கட்டத்தில் வந்து நோ மூன் டே அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ மூணுமே வந்து நேர்கோட்டில் வந்தது அப்படின்னா இப்போ ஃபுல் மூன் டே அப்போது சன், எர்த்
மூன் வந்து நேர்கோட்டில் வரும்போது உங்களுக்கு லூனார் எக்லிப்ஸ் வரும். எப்படின்னா ஏர்த்தோட நிழல் வந்து மூன் மேலே படும்போது லூனார் எக்லிப்ஸ் வரும். அதே மாதிரி சன், மூன், ஏர்த் வந்து நேர்கோட்டில் வரும்போது இந்த மூனோட ஷேடோ வந்து ஏர்த் மேலே படும். அது வந்து சோலார் எக்லிப்ஸ். சோலார் எக்லிப்ஸ் எப்பவுமே வந்து நோ மூன் டே, அதாவது அமாவாசை அன்னைக்கு தான் வரும். லூனார் எக்லிப்ஸ் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மூன் டேல தான் வரும். மூணு ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக நிறைய சேட்டலைட்ஸ் எல்லாம் மிஷின்ஸ் எல்லாம் வந்து எடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் மிஷன் வந்து 1959 லூனார் 3 வந்து ஃபோட்டோகிராஃப்ஸ் அனுப்பியிருக்கு. அதாவது மூனோட மற்ற அடுத்த சைடு இன்னொரு சைடை வந்து நம்மளால பார்க்க முடியாது. ஏன்னா வந்து மூனோட ரொட்டேஷனும் ரெவல்யூஷனும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ரொட்டேஷன் தான் பண்ணுது. ரெவல்யூஷனும் ஒரே ஒரு ரெவல்யூஷன் தான் பண்ணும்போது நம்ம மூனோட அடுத்த சைடு வந்து நம்மளால பார்க்க முடியாது. மூனோட அடுத்த சைடு வந்து ஃபோட்டோகிராஃப் பண்ணி காட்டினது வந்து லூனார் சேட்டலைட் லூனார் 3 1959. 1969 20th ஜூலை 1969 வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேன் வந்து கால் வச்சிருக்காரு நீல் ஆம்ஸ்ட்ராங். செகண்ட் மேன் வந்து எட்வின் யுக்னி ஆல்ட்ரின். ஆக்சுவலாக வந்து இவர் தான் எட்வின் யுக்னி தான் ஆல்ட்ரின் தான் வந்து ஃபஸ்ட்டு கால் வைக்க வேண்டியது. அவர் தயங்கினதுனால அடுத்தது வந்து நீல் ஆம்ஸ்ட்ராங் வந்து இறங்கிட்டாரு. ஸோ நீல் ஆம்ஸ்ட்ராங் வந்து தான் ஃபஸ்ட்டு மேன் டு லேண்ட் ஆன் மூன். நம்ம இந்தியா சார்பில் 22 அக்டோபர் 2008 சந்திராயன் 1 வந்து அனுப்பிச்சிருக்கோம். சந்திராயன் 1 வந்து மூனில் வாட்டர் மாலிகூல்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்கு. 22 ஜூலை 2019 வந்து சந்திராயன் 2 அனுப்பிச்சோம். மார்ஸ் வந்து 4th பிளானட், செகண்ட் ஸ்மாலஸ்ட் பிளானட். அதோட நேம் வந்து ரோமன் காட் ஆஃப் வார். மார்ஸ் வந்து ரெட் பிளானட்னு சொல்கிறோம். ஏன்னா மார்ஸில் அயன் ஆக்சைடு வந்து ஜாஸ்தியாக இருக்குது. மார்ஸோட டென்சிட்டி வந்து 3.93 grams/cm3. மார்ஸில் அட்மாஸ்பியர் இருக்குது. அதில் 95% வந்து கார்பன் டை ஆக்சைடு, 3% வந்து நைட்ரஜன், 1.6% வந்து ஆர்கான். மற்ற கேஸஸும் இருக்குது. ஆக்சிஜன், கார்பன் மோனாக்சைடு, வாட்டர், மீத்தேன். மார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 2 சேட்டலைட்ஸ் இருக்குது. அதாவது போபோஸ், டீமோஸ். இந்த சேட்டலைட்ஸ் வந்து யூஸ்வலாக ஆஸ்ட்ராய்ட் பெல்ட்லேருந்து வந்திருக்கும் அப்படின்னு சிலர் வந்து ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க. யூனிவர்ஸ்லேயே வந்து டாலஸ்ட் மவுண்டன் பீக் எங்கே இருக்குன்னா மார்ஸில் இருக்குது. அந்த மவுண்டன் பேர் வந்து ஒலம்பஸ் மவுண்ட். நம்ம இந்தியாவிலேருந்து மங்கள்யான் ஆர்பிட் மிஷன் வந்து அனுப்பிச்சிருக்கோம். லான்ச் பண்ண டேட் வந்து 5th நவம்பர் 2013. ரீச் ஆனது வந்து 24th செப்டம்பர் 2014. இந்தியா வந்து 4th கண்ட்ரி. மார்ஸ் ரிசர்ச்சில் வந்து இந்தியா 4th கண்ட்ரி. ஃபர்ஸ்ட் வந்து யுஎஸ்ஏ, யுஎஸ்எஸ்ஆர், யூரோப்பியன் யூனியன். 4th கண்ட்ரி வந்து இந்தியா மார்ஸோட ரிசர்ச்சில். நெக்ஸ்ட் பிளானட் வந்து ஜூபிட்டர். நம்மளோட சோலார் சிஸ்டத்துலேயே பெரிய பிளானட் வந்து ஜூபிட்டர். இந்த ஜூபிட்டர் வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னா கிங் ஆஃப் ரோமன் காட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இதோட டென்சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 1.33 grams/cm3. மற்ற பிளானட்ஸோட டென்சிட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா 5 பாயிண்ட் இருக்கும், 3 பாயிண்ட்ல இருக்கும். ஆனால் இதுவும் 1.33 தான். ஏன்னா இது வந்து கேஷியஸ் பிளானட். மார்ஸும் வீனஸ்க்கும் அப்புறம் ஜூபிட்டரை வந்து நம்ம பிரைட்டஸ்டாக ஸ்கையில் பார்க்க முடியும். மெயினாக வந்து இது வந்து கேஷியஸ் பிளானட். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜனும் ஹீலியமும் இருக்கும். இதோட நேச்சுரல் சேட்டலைட்ஸ் வந்து 67 சேட்டலைட்ஸ் இருக்குது. அதில் வந்து பெரிய சேட்டலைட்ஸ் நம்ம கலீலியோ வந்து கண்டுபிடிச்சத பெரிய சேட்டலைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேனிமேட், ஐஓ, யூரோப்பா, காலிஸ்டோ. அடுத்த பிளானட் வந்து சாட்டர்ன். சாட்டர்ன் வந்து யூஸ்வலாக ரிங்டு பிளானட்னு சொல்கிறோம். அந்த ரிங்கில் வந்து ஐஸும் டஸ்ட் பார்ட்டிகல்ஸும் இருக்கும். நேம்ட் ஆஃப்டர் ரோமன் காட் ஆஃப் அக்ரிகல்ச்சர். இதோட டென்சிட்டி வந்து ரொம்ப கம்மி, 0.67 grams/cm3. இந்த கோளை வந்து தண்ணீரில் மிதக்கும் கோள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா தண்ணியோட டென்சிட்டியை விட சாட்டர்னோட டென்சிட்டி வந்து ரொம்பவே கம்மி. தண்ணியோட டென்சிட்டி பார்த்தீங்கன்னா 0.999 grams/cm3. ஆனால் சாட்டர்னோட டென்சிட்டி பார்த்தீங்கன்னா 0.627 grams/cm3. இதில் வந்து ரிங்ஸ் இருக்குது. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ரிங்ஸில் ஐஸ் டஸ்ட்டும் ராக்கும் இருக்குது. சாட்டனுக்கு வந்து 63 நேச்சுரல் சேட்டலைட்ஸ் இருக்குது. நேச்சுரல் சேட்டலைட்ஸில் லார்ஜஸ்ட் வந்து டைட்டன். டைட்டன் வந்து யூனிவர்ஸ்லேயே செகண்ட் லார்ஜஸ்ட் நேச்சுரல் சேட்டலைட். ஃபர்ஸ்ட் லார்ஜஸ்ட் வந்து கேனிமேட், அதாவது ஜூபிட்டரோட சேட்டலைட். செகண்ட் லார்ஜஸ்ட் வந்து டைட்டன். இந்த டைட்டன் மெர்க்குரியோட பெருசாக இருக்குது. டைட்டன் தான் வந்து அட்மாஸ்பியர் இருக்கிற சேட்டலைட். அட்மாஸ்பியர் ஃபுல்லாக வந்து நைட்ரஜனும் மீத்தேனும் இருக்குது.
வாட்டர் மாலிகூல்ஸும் வந்து டைட்டனில் இருக்குது. நெக்ஸ்ட் பிளானட் வந்து யுரேனஸ். யுரேனஸை வந்து சோமசால்ட்டிங் பிளானட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதோட ஆக்சிஸ் வந்து 96 டிகிரிஸ் இருக்கு. பந்தை வந்து உருட்டி விட்டா எப்படி போகுமோ 90 டிகிரிஸ் வந்து ஸ்லாண்டிங்கா இருக்கிறதுனால இதை வந்து சோமசால்ட்டிங் பிளானட். இந்த பிளானட் வந்து நம்ம கண்ணால பார்க்க முடியாது, டெலஸ்கோப்பால மட்டும்தான் பார்க்க முடியும். இதோட டென்சிட்டி வந்து 1.27 கிராம் பர் சென்டிமீட்டர் கியூப். யுரேனஸ்ல மீத்தேன் வந்து ஜாஸ்தியா இருக்கிறதுனால ப்ளூயிஷ் கிரீனா தெரியுது. இந்த பிளானட் வந்து ஈஸ்ட் டு வெஸ்ட் ரொட்டேட் ஆகுது. இந்த பிளானட்டோட நேம் வந்து கிரீக் காட் ஆஃப் ஸ்கை. இந்த பிளானட்ல வந்து 27 சேட்டலைட்ஸ் இருக்கு. டைட்டானியா தான் வந்து லார்ஜஸ்ட் சேட்டலைட். ஃபாரஸ்ட் பிளானட் வந்து நெப்டியூன். நெப்டியூனோட நேம் எப்படி வந்துச்சுன்னா காட் ஆஃப் சி, ரோமன் காட் ஆஃப் சி. இதோட டென்சிட்டி 1.64 கிராம் பர் சென்டிமீட்டர் கியூப். 14 சேட்டலைட்ஸ் இருக்கு. இதோட லார்ஜஸ்ட் சேட்டலைட் வந்து ட்ரைட்டான். இது வந்து கோல்டஸ்ட் பிளானட். ஏன்னா சன்னை விட்டு ரொம்ப ஃபாரவே இருக்கிறதுனால கோல்டஸ்ட் பிளானட். இதுல வந்து ப்ளூ அண்ட் ஒயிட் ஸ்ட்ரைக்ஸ் வந்து இருக்கும். ஃபாஸ்டஸ்ட் பிளானட்னு பார்த்தீங்கன்னா ஜூபிட்டர். நெக்ஸ்ட் ஃபாஸ்டஸ்ட் சாட்டர்ன், நெப்டியூன், யுரேனஸ், எர்த், மார்ஸ், மெர்க்குரி. கடைசியில் ரொம்ப ஸ்லோவான பிளானட் வந்து வீனஸ். லார்ஜஸ்ட் பிளானட்ஸ் டு ஸ்மாலஸ்ட் பிளானட்ல பார்த்தீங்கன்னா ஜூபிட்டர், சாட்டர்ன், யுரேனஸ், நெப்டியூன், எர்த், மார்ஸ். ரொம்ப சின்ன பிளானட் வந்து மெர்க்குரி. துணைக்கோள்கள் வந்து பற்றி பார்க்க போகிறோம். துணைக்கோள்கள் வந்து கம்பேனியன்ஸ்னு சொல்கிறாங்க. நம்ம யூனிவர்ஸ்லேயே வந்து நம்ம சோலார் சிஸ்டமில் 163 சேட்டலைட்ஸ் வந்து இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ட்வார்ஃப் பிளானட்ஸ். நெப்டியூனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கியூப்பர் பெல்ட் இருக்குன்னு நம்ம பார்த்தோம். கியூப்பர் பெல்ட்டில் வந்து பெரிய பெரிய செலஸ்டியல் பாடிஸ் இருக்கும். அந்த செலஸ்டியல் பாடிஸ் எல்லாமே வந்து ட்வார்ஃப் பிளானட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. நம்ம ஏன் இந்த ட்வார்ஃப் பிளானட்ஸ்னு சொல்கிறோம்னா இதுக்குன்னு தனியாக வந்து ஒரு ஆர்பிட் இருந்திருக்காது. நம்ம ப்ளூட்டோ தான் வந்து குரூப் டஸ் ட்வார்ஃப் பிளானட் இன் 2006. சம் எக்ஸாம்பிள்ஸ் ஆஃப் ட்வார்ஃப் பிளானட் வந்து சிரஸ், எரிக்ஸ், மேக்மேக், ஹியூமா. ஆஸ்ட்ராய்ட்ஸ் வந்து பெரிய பெரிய கற்கள், பாறைகள். அதாவது அந்த ஆஸ்ட்ராய்டோட டயாமீட்டர் பார்த்தீங்கன்னா 300 to 400 கிலோமீட்டர்ஸ் டயாமீட்டர் இருக்கும். இந்த ஆஸ்ட்ராய்ட்ஸ் எல்லாம் வந்து ஆஸ்ட்ராய்ட் பெல்ட்டில் வந்து சுற்றிட்டு இருக்கும். இந்த ஆஸ்ட்ராய்ட்ஸை பெரிய பெரிய ஆஸ்ட்ராய்ட்ஸ் எல்லாம் வந்து பிளானட்டாய்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். சின்ன ஆஸ்ட்ராய்ட்ஸை வந்து மைனர் பிளானட்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த ஆஸ்ட்ராய்ட்ஸ் வந்து சில சமயம் ஆஸ்ட்ராய்ட் பெல்ட்லேருந்து வெளியே வரதும் உண்டு. ஆஸ்ட்ராய்ட்ஸுக்கு வந்து நம்ம இந்தியன் பேரெல்லாம் வச்சுருக்காங்க. அதாவது வீனு பாப்பு அஸ்ட்ரானமரோட பேர், சாராபாய் அஸ்ட்ரானமர் மற்றும் ஃபிசிஸ்ட், ராமானுஜம் தி கிரேட் மேத்தமெட்டிஷியன், அந்த பேரும் வந்து இந்த ஆஸ்ட்ராய்ட்ஸ்க்கு வந்து வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்க்க போகிறது காமெட்ஸ். காமெட்ஸும் வந்து பெரிய பெரிய பாறை. ஆனால் இந்த காமெட்ஸில் வந்து ஐஸால் ஆன பாறைகள் தான் வந்து காமெட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஐஸ் மற்றும் டஸ்ட் மெட்டீரியல்ஸான பாறைகள் தான் வந்து காமெட்ஸ்ன்னு சொல்லுவோம். அது வந்து ஸ்டார் கிடையாது. அது வந்து பெரிய பாறை. அந்த பாறை வந்து சூரியனுக்கு பக்கத்தில் போகும்போது சூரியன்லேருந்து வர்ற ஹீட்னால அந்த ஐஸ் வந்து உருகும். அந்த ஐஸ் வந்து உருகும்போது அந்த சூரியனுக்கு ஆப்போசிட்டில் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வால் மாதிரி தெரியும். நம்ம பூமிக்கு பக்கத்தில் இருக்கிற காமெட் வந்து ஹேலிஸ் காமெட். இந்த ஹேலிஸ் காமெட் வந்து 76 இயர்ஸ்க்கு ஒன்ஸு ஏர்த்துக்கு பக்கத்தில் வந்துட்டு போகுது. யூஸ்வலாக வந்து சன்னை ரொட்டேட் பண்ணிட்டு இருக்கு. 76 இயர்ஸுக்கு ஒரு தடவை வந்து பூமிக்கு பக்கத்தில் வந்துட்டு இருக்கு. போன தடவை ஹேலிஸ் காமெட் அப்பியர் ஆன வருஷம் வந்து 1986. நெக்ஸ்ட் அப்பியர் ஆகிற வருஷம் வந்து 2061. நெக்ஸ்ட் செலஸ்டியல் பாடி வந்து மீட்டியார்ஸ் ஆர் மீட்டியோரைட்ஸ். நம்ம நைட்லலாம் பார்த்துருப்போம், ஷூட்டிங் ஸ்டார்ஸ் வந்து பார்த்துருப்போம். அந்த ஷூட்டிங் ஸ்டார்ஸ் வந்து ஒரு செகண்ட் வந்து எரிக்கற்கள் பேர்ன் ஆகி போயிட்டுருக்கும். அதாவது ஸ்டார் வந்து கீழே விழுகிற மாதிரியே இருக்கும். அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மீட்டியார்ஸ். இந்த மீட்டியார்ஸ் எல்லாம் வந்து ஆஸ்ட்ராய்ட் பெல்ட்டில் தான் இருந்திருக்கு. ஆஸ்ட்ராய்ட் பெல்ட்டை விட்டு வெளியே வரும்போது அதோட பேர் என்னென்னா மீட்டியராய்டு. அதுக்கப்புறம் எர்த் அட்மாஸ்பியருக்குள்ளே என்டர் ஆகும்போது இந்த மீட்டியாய்ட்ஸில் என்ன ஆகுது அப்படின்னா எர்த் அட்மாஸ்பியரில் பேர்ன் ஆகி மீட்டியார்ஸ்ன்னு சொல்கிறாங்க. பேர்ன் ஆனதுக்கப்புறம் மீட்டியார்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ரொம்ப பெரிய பாறைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பேர்ன் ஆகாமல் எர்த்தை வந்து அடையுது மீட்டியோரைட்ஸ். அதை வந்து மீட்டியோரைட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அதாவது ஆஸ்ட்ராய்ட் பெல்ட்லேருந்து வெளியே வந்த சின்ன சின்ன கற்கள் வந்து மீட்டியோராய்ட்ஸ். அது எர்த் அட்மாஸ்பியருக்குள்ளே என்டர் ஆகும்போது மீட்டியார்ஸ். பெரிய பெரிய கற்கள் எல்லாம் வந்து பேர்ன் ஆகாமல் எர்த் சர்ஃபேஸை வந்து அடையுது. அது வந்து மீட்டியோரைட்ஸ். அப்படி வந்து விழுந்த மீட்டியோரைட்ஸ் வந்து பெரிய பெரிய லேக்காக ஃபார்ம் ஆயிருக்கு. இந்தியாவில் ஃபார்ம் ஆன லேக் வந்து மகாராஷ்டிராவில் இருக்கிற லூனார் லேக்.
அதோட டயாமீட்டர் பார்த்தீங்கன்னா 1.2 கிலோமீட்டர்ஸ் டயாமீட்டரில் இருக்குது. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.